அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். மாட்டு கொட்டாய் ரொம்ப அவசியம். மழைக்காலங்களில் என்ன காரணத்துக்காண்டி ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நம்ம அண்ணங்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மழைக்காலங்களில் மாட்டு கொட்டாய் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் மாடு வளர்க்குறது அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா, உங்களோட தகவல் ரொம்ப பிரயோஜனமுள்ள தகவலாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாடுக்கு மாட்டு கொட்டாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கொட்டகைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா, நீங்கள் இந்த கொட்டகை இப்போ புதுசாக போட்டிருக்கீங்க. இது எப்படி போட்டீங்க, என்ன மெத்தடில் போட்டீங்க, இது எவ்வளோ செலவாச்சு, அதை பற்றி சொல்லுங்கள். மாட்டு கொட்டாய் எதனால் முக்கியம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். மாடு நமக்கு எப்படின்னாலும் மழை காலங்களில் ஓரளவு நனையாமல் இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம செட்டு போடுறோம். சரிங்கண்ணே. செட்டு எப்படியும் ஒரு 12 அடி ஹைட்டில் போட்டால் தான் நல்லது. சரிங்கண்ணே. அதுக்கு மேலே உயரமும் அவசியம் இல்லை. சரிங்கண்ணே. ரெண்டாவது நமக்கு செடி செத்த வராத லெவலுக்கு சுற்றி நம்ம தகர சீட் வச்சு அடைச்சிருக்கிறோம். ஓகேண்ணே. அதனால் நமக்கு மாடு ஃப்ரீயாக கட்டதுக்கும் நல்ல ஒரு 40க்கு 30 அடி நீளத்துலையாவது போடணும். ஒரு 10 மாடு கட்டதுக்கு 40க்கு 30 அந்த அடியாக போடணும்னு. ஆமாம், போட்டால் தான் நமக்கு ஃப்ரீ இருக்கும். நம்ம தேவையான அளவுக்கு மாடு கட்ட மாடு படுக்க வைக்க நல்லாயிருக்கும். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ரெண்டாவது நம்மளுக்கு மாட்டு செட்டு அந்த மழை காலங்களில் இல்லைன்னா நமக்கு ரொம்ப மாடு நோயில் பாதிக்கப்படும். ஓ, எதனாலண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் காலங்களில் மாடுகளை வெளியே கட்டுறோம், பிரச்சனை இல்லை. ஏன் மழை காலங்களில் ஏன் செட்டில் கட்டணுங்கிற கண்டிப்பாக எதுக்கு சொல்கிறீங்க? மழை காலத்தில் மழை ஓயாமல் பெஞ்சிட்டு இருக்கும்போது மாடு குழம்புகள் இதாகும். ரெண்டாவது மாட்டுக்கு வேறு சீக்குகள் காணான அந்த பிரச்சனைகள் வரதுலாம் அந்த மாடை நம்ம பராமரிக்காமல் போடுறதுனால தான் வந்துடுது. வெயிலே போட்டு இது மழையிலே போட்டு அடிக்கிறனால போட்டு அந்த சவுதிக்குள்ளே மிதிச்சு வரதுனால தான் அந்த காணான சீக்குகள் வருது. ஓகேண்ணா. ஓகேண்ணா. அதனால் நம்ம செட்டில் போட்டிருந்தா ஓரளவு அந்த மாடு நம்ம அதை பாதுகாத்துக்கலாம். ஓ, சரிங்கண்ணா. மாடுகள் பார்த்தீங்கன்னா பகல் எவ்வளோ நைட்டு மட்டும் நனையக்கூடாது. நனைஞ்சா பிரச்சனை கிடையாது, ராத்திரி மட்டும் நனையக்கூடாது. நனையக்கூடாது. நனைஞ்சா மாடு செட்டில் இருந்தால் தான் அந்த மாடு நல்லா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிண்ணா. இந்த செட்டு நீங்கள் நம்ம இந்த செட்டுக்கு எவ்வளோ செலவழிச்சிங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. இது எப்படி நீங்களே கான்ட்ராக்ட் மூலமாக போட்டிங்களா இல்லை நீங்களே பொருளெல்லாம் வாங்கி? நாங்களே எல்லாமே வாங்கி கொடுத்தோம். லேபர் தான். ஒரு செட்டுக்கு சதுரடிக்கு 25 ரூபா கேட்காங்க. ஓகேண்ணா. எங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணியே போட்டு தந்தாங்க. இந்த செட்டு பிரச்சனை இல்லை, நல்லாவும் இருக்குது. நமக்கு 10-15 மாடு கட்டலாம். அந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்குது. 1 லட்ச ரூபாட்ட இந்த செட்டு போடுறதுக்கு ஆயிருக்கு. 1 லட்ச ரூபா ஆகிட்டு என்னண்ணே? சரிங்கண்ணா. இந்த பைப்பில் இந்த பிளாஸ்டிக் பைப் எதனால வச்சுருக்கீங்கண்ணா? என்ன ரீசனுக்காண்டி? இது நம்ம மாட்டு மோல் திருச்சுன்னா அந்த பைப்பு வித்துருன்னு சொல்லி பிளாஸ்டிக்கை போட்டு நம்ம உள்ள கொஞ்சம் சிமெண்ட் பால் ஊற்றி விட்டாச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இந்த பிளாஸ்டிக் பைப் எவ்வளோ ஹைட் இருக்கணும்ண்ணா? எவ்வளோ ஹைட் இருக்கும்? 4 அடியாவது இருக்கும். எதனால 4 அடி இருக்கணும்? அந்த மோல் தண்ணி தெரிக்காம இருக்குங்களா, அதனால 4 அடிகள் கம்பல்சரி இருக்கணும். கீழே 1 அடி, மேலே 4 அடி. மேலே 4 அடி இருக்கணும். 5 அடிக்கு பைப்பு இருந்துச்சுன்னா நமக்கு சேஃப்டியாகவும் இருக்கும். சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் ஆஸ்பா சீட் போட்டிருக்கீங்க. இதில் நம்ம கூலிங் சீட் போடலாமல் எதனால ஆஸ்பா சீட் போட்டிருக்கீங்கண்ணா? கூலிங் சீட் மழை காலத்தில் ரொம்ப சவுண்டு வரும். அதனால மாடு கலைஞ்சி இதாயிரும். ஓ, பயப்படும். இந்த சீட்டுனா பிரச்சனை கிடையாது. இது நம்ம வெயில் காலத்துல மேல சும்மா தென்னை வலை, ஆவத வலையை ஒரு 50 வலையை அள்ளி போட்டாச்சுனாலே நமக்கு கூலிங் கிடைச்சிக்கிடும். அதான் மெயின். அதனால தான் பிரச்சனை கிடையாது என்னண்ணே? அதனால நமக்கு கூலிங் சீட்டு அவசியம் கிடையாது. ரேட்டும் கூட நமக்கு 750 ரூபால கிடைக்கி, அது 1250 ரூபால 500 ரூபா ஒரு சீட்டுக்கு எக்ஸ்ட்ரா வருது. அதனால அது கூட 10-20,000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு தான் ஆகுமே தவிர பெரிய லெவலில் ஒன்றும் அது லாபமும் கிடையாது நமக்கு. சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தூண்கள் கல் தூணில் எதனால போட்டிருக்கீங்கண்ணா? கல் தூண்னா மாடு பிடுங்க, அது நமக்கு கட்டி போட்டால் பாட்டுக்கு ராத்திரி பாயம் இல்லாமல் கிடைக்கும். ஓ, பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்ண்ணா, பயம் இருக்காது. கட்டி போட்டோம்னா கம்ப உருவும் பிடுங்கிட்டு கிடக்கும். ஓ, இதுனா பிரச்சனை கிடையாது. மாடு இழுத்து கிடையாது, நம்ம ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்ல, நமக்கு பயப்படக்கூடிய அவசியம் இல்லை. அதனால இதை போட்டிருக்கீங்க. சரிங்கண்ணா. தரையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தரையில் காங்கிரீட் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மேட்டும் அந்த அளவு இது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. மாடுகள் காங்கிரீட் நமக்கு எப்படின்னா அந்த பால் கறக்கிற டைமிங்க்கு காங்கிரீட் தான் பெஸ்ட்டு. எப்படி மண் தர தான் நமக்கு மாட்டுக்கு சுகாதாரமாக இருக்குன்னு சொல்லி. எதனால காங்கிரீட் பெஸ்ட்டுங்க? காங்கிரீட் நமக்கு பால் கறக்க அந்த சாணி எடுத்து கழிவிட வைக்க நல்லா இருக்கும். மண் தரையில் அப்படி பண்ண முடியாது. ஆனால் மண் தர தான் மாட்டுக்கு சுகாதாரமாக இருக்குன்னு சொல்றாங்க. இல்லைண்ணே, இப்போ ஒரு செட்டு நம்மகிட்ட காங்கிரீட்ல இருக்கு, ஒரு செட்டு மண் தரையில் வச்சிருக்கீங்க. எதனால அப்படி வச்சிருக்கீங்க? பால் மாடலாம் அங்கே கட்டிடுவீங்களோ? பால் மாடு அங்கே நைட்டு கிடக்கும். மற்ற சும்மா அந்த கனுட்டிகள், சென மாடுகள் மாடுலாம் அங்கே போட்டிருக்கோம், மண்ணில் போட்டிருக்கோம். ஓ, மற்ற மாடுகள்லாம் அங்கே போட்டுருவீங்க. மண்ணில் போடுறதுனால நமக்கு மாட்டுக்கு கொஞ்சம் அந்த கால் கையில் அரைப்பு வராதுங்கிறத சொல்றாங்க. அரைப்பு வராதுங்கிற கால்சியம் பிரச்சனைகள் வராதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த சுரப்பு தன்மை இருந்தாலும் மாடு ஈனும்போது அடிச்சிருந்தாலும் நமக்கு மண்ணில் போட்டால் தான் வத்தும், சிமெண்ட்ல போட்டால் வத்தாது. அதே மாதிரி சிமெண்ட் தரைகள் மாடு ஈனும்போது வலிவி கீழே விழுந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஈனும் போது நமக்கு சிமெண்ட் தரையில் போடக்கூடாது.
சரிங்கண்ணா. மண் தரையில போட்டா நமக்கு ரொம்ப நல்லது. ஓ, ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா. செட்டு வந்து ஓலையில போடலாமா எப்படிண்ணா? ஓலையில போடலாம், அது வெயில் காலத்துக்கு போடலாம். நம்ம ஒரு 10 மாடு கட்டுத மாதிரி போட்டா அந்த செட்டுக்கு ஒரு 50,000 வந்துடும். அது வந்து அதுக்கு நம்ம பிரோஜனம் ஒரே அடியத்தை போட்டுடலாண்ணே. இந்த செட்டு தான் பெஸ்ட். இதுக்கு மேல ஓலை அள்ளி போட்டு வெயில் காலத்துல பயன்படுத்தினாலே போதும். போதும், பிரச்சனை இருக்காது. நம்ம மாடுகள் ஆரோக்கியமா தான் இருக்கும். நல்லாதான் இருக்கும். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. நீங்க கொடுத்த இந்த நேரமிக்காக ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.